பனானா பிரெட், வெண்ணெய் 1/4 கப், சர்க்கரை 3/4 கப், பால் 1/4 கப், முட்டை 1, வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன். வெனிலா எசன்ஸ் இல்லைனா காஃபி பவுடரை 1 டீஸ்பூன் கலக்கி எடுத்துக்கோங்க. மைதா 1/2 கப், பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 2 பனானாவை நான் மசிச்சு போட்டிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாக்கோ சிப்ஸ் 1 கப், இது போடலனாலும் பரவாயில்ல, கேக்குக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் இது போடுறோம். இப்போது நம்ம ப்ரெட் பேனை நல்லா வெண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் மைதா போட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்ரெட் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பேட்டரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக் குத்தி பார்த்திங்கன்னா அது ட்ரையாக வரணும். இப்போது இது நல்லா 4 பக்கமும் தட்டினீங்கன்னா லூஸ் ஆகும். அப்போ அழகாக ப்ரெட்டு வெளியே வரும். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் இதை வந்து கூலாக விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.